எப்பயும் போல் நம்ம யூடியூப் சேனலுக்கு வெல்கம் பண்ணுறேன். $1100 பேர்ட்ஸில் வந்து 3rd பிளேஸ் பண்ண பேர்டு. அது இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் வந்து அந்த நாமினேஷன் பேர்டுன்னு ஒன்று வச்சுருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரை தான் இன்றைக்கி நம்ம இன்டர்வியூ பண்ண போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சாண்டி. உங்கள் எல்லாரையும் எப்பயும் போல் நம்ம யூடியூப் சேனலுக்கு வெல்கம் பண்ணுறேன். ஆல்ரெடி இப்போது நம்ம சேனலில் வந்து புறா ரேஸ் பற்றி தான் உங்களுக்கு இப்போது ரீசெண்டாக வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுவும் இல்லாமல் இப்போது ரீசெண்டாக வந்து இப்போது ஆங்கோல்ன்ட்டு ஒரு ஓப்பன் ரேஸ் கண்டக்ட் பண்ணாங்க இண்டிபிஜியனு. அதை தான் இப்போ ரீசெண்டாக ஒரு 3 வீடியோவை போட்டுட்ருக்கிறேன். அந்த ஓப்பன் ரேஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்றது சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அதில் வின் பண்ணவங்க டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருந்தேன். இப்போது நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைம் இது வரைக்கும் வந்து நான் நம்மளோட பேர்ட்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருந்தேன். ஸோ அதில் நம்ம பேர்ட்ஸ் ட்ரீட்மெண்ட்டு, அப்புறம் நம்மக்கிட்ட இருக்க காக்டெயில், ஆஃப்ரிக்கனு, அந்த மாதிரி தான் உங்களுக்கு இவ்வளோ நாள் காட்டிகிட்டு இருந்தேன். இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வேறு ஒரு லாஃப்ட்டுக்கு வந்து மைக்கேல்ன்ட்டு ஒரு அண்ணா வந்து இன்டர்வியூ பண்ண போகிறேன்னு சொல்லியிருப்பேன். அவர் வந்து யாரும் கிடையாது, ஆங்கோல் ஓப்பன் ரேஸ் கண்டக்ட் பண்ணாங்கல்ல, அதில் வந்து அந்த 1100 பேர்ட்ஸில் வந்து 3rd பிளேஸ் பண்ண பேர்டு. அது இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் வந்து அந்த நாமினேஷன் பேர்டுன்னு ஒன்று வச்சுருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரை தான் வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போது என் பின்னாடி இருக்கிறது வந்து அவரோட லாஃப்ட்டு தான். ஸோ அவரோட பேர்ட்ஸு, அவர் என்ன பேர்ட்ஸை வச்சு ரேஸ் பண்ணார், அந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு அவர் சொல்லலான்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவரை தான் இன்றைக்கி நம்ம இன்டர்வியூ பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் டிப்ஸு கிடைச்சாலும் கிடைக்கும். இப்போ நம்ம கூட வந்து மைக்கேல் அண்ணா இருக்கார். இப்போ அவரை உங்ககிட்ட காட்டுறேன். அவரை பற்றின டீட்டெயில்ஸு, அவர் பேர்டு எப்போ இருந்து வச்சுருக்காரு, அந்த டீட்டெயில்ஸ்லாம் இப்போ அவர்கிட்ட நான் கேட்க போகிறேன். ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு வெல்கம் பண்ணிக்கிறேன். என் பேர் வந்து மைக்கேல் பிரபு. நான் வந்து அனகாபுத்தூர், சென்னையில் இருக்கேன். அனகாபுத்தூரில் இருக்கேன். இங்கே பல்லாவரம் கிட்டே? பல்லாவரம் கிட்ட. ஓகே ஓகே. நான் வந்து ஒரு 6 to 7 இயர்ஸாக ஹோமர்ஸ் வச்சிருக்கிறேன். உங்களுக்கு வெறும் ஹோமரில் தான் இன்ட்ரெஸ்டா, இல்லாட்டி கர்ணப்புறா சாதாப்புறாலெல்லாம்? கர்ணப்புறா சாதா ஆரம்பத்தில் நான் வச்சிருந்தேன். இப்போ வந்து ஃபுல்லாக ஹோமர்ஸ். ஃபர்ஸ்ட் ஃபேன்சியும் வச்சிருந்தேன். ரேஸ் வந்து 6 இயர்ஸாகவே ஓட்டிட்டு இருக்கீங்களா? இல்லை, நான் ரேஸ் இப்போ தான் ஓட்டுறேன். 2015 விட்டேன். அந்த அளவுக்கு நம்ம அப்போ எனக்கு பேர்ட்ஸ் பற்றி தெரியாது. 15 விடும்போது இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் இயர் நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர் நம்ம நல்ல பேர்ட்ஸ் வச்சு இப்போ தான் நான் ரேஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போது எனக்கு வந்து உங்களை வந்து இந்த ஓப்பன் ரேஸில் வின் பண்ணி தான் தெரியும். அது இல்லாமல் ஏதாவது கிளப்பில் ஏதாவது நீங்கள் ரேஸ் பண்ணுறீங்களா? நான் இன்பிஜன் கிளப்பில் ரேஸ் பண்ணுறேன். இப்போ இண்டிபிஜியனாக இப்போ ஓப்பன் ரேஸ் கண்டக்ட் பண்ணாங்களா? அவங்களோட கிளப் வச்சிருக்காங்க. அந்த கிளப்பில் நான் ரேஸ் பண்ணுறேன். ஓகே ஓகே. அந்த கிளப்லேயும் வந்து அப்போ இதே மாதிரி ரேசஸ்லாம் நடக்குங்களா? 210, 310, 310 அந்த மாதிரி கிளப்ஸ் நடத்துகிற ரேஸ் அவங்க நடத்துறாங்க. அதுலேயும் இப்போ நீங்கள் பேர்ட்ஸ் அதில் தான் ரேஸ் பண்ணுறேன். ஓகே. இது ஓப்பன் ரேஸ் வின் பண்ணால் தான் நம்ம வந்து. ஓகே. இந்த ஓப்பன் ரேஸ்க்கும் இந்த கிளப் ரேஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ்னா? ஓப்பன் ரேஸ்னா உங்களுக்கு கிளப் ரேஸ்னா கிளப்ல இருக்கிறவங்க மட்டும் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நம்ம இப்போ கிளப்ல மெம்பரா இருந்தா அவங்க மட்டும் ஆக மாட்டாங்க. ஓப்பன் ரேஸ்ன் போது உங்களுக்கு எல்லா கிளப்ஸ்ல இருக்கிறவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அப்போ இருக்கிற கிளப்ல இருக்க பெரிய ஆளுங்க எல்லாமே அதுல இருப்பாங்க. எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ அதுல வின் பண்றது தான் இப்போ உங்களுக்கு பேர், ஒரு நேம் கிடைக்கும். ஓகே. எல்லார்கிட்டயும் நம்ம ரேஸ் வரதுக்கு தானே நம்ம எல்லாரும் ஆசைப்படுவாங்க. கரெக்ட் தாங்க. ஆமா. இப்போ வந்து நான் அந்த ரிசல்ட் பார்த்துருந்தேன். அதில் வந்து உங்கள் பேர்டு வந்து நாமினேஷன் பேர்டில் ஃபஸ்ட்டு வந்திருக்கு. ஆமாம். அந்த பேர்டை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? அந்த பேர்டு என்ன லைன் பேர்டு, அந்த பேர்டுக்கு நீங்கள் என்ன ஸ்பெஷலாக பண்ணுறீங்க, அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுங்களா? அந்த பேர்டுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும் பண்ணலாம். எல்லா பேர்டுக்கும் பண்ணுறது தான் பண்ணாது. அந்த பேர்டோட பேரண்ட் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து மேல் வந்து அப்பா அது ப்ரீட் பண்ணது வந்து விக்கி. அந்த பேர்டு வந்து ஆனந்த்கிட்ட, டிஎஸ் ஆனந்த்கிட்ட ரேஸ் பறந்தது. ஆனந்த் அவர்கிட்ட ரேஸ் பறந்தது. அதில் வந்து 300ல் 3rd, 400ல் 5th. அதோட பேரண்ட்ஸ் இந்த வின் பண்ண பேர்டோட அப்பா வந்து ஆல்ரெடி ஒரு வின்னர் தான். 300ல் 3rd, 400ல் 5th அடிச்சுது. அந்த பேர்டு நான் எனக்கு ஒரு வின்னர் பேர்டு வேணும்னு கேட்கும்போது எனக்கு கொடுத்தாப்புல அந்த பேர்டு. அது விக்கி ப்ரீட் பண்ண பேர்டு.
அதோட அம்மா பார்த்தீங்கன்னா அது ஆனந்த் ப்ரீட் பண்ணது அம்மா. ஓகே. அது வந்து 500 வந்து லேட் ரிட்டர்ன் பேர்டு. ஓ. அதை நான் அப்படியே பேர் பண்ணேன். அதில் இருந்த யங்ஸ்டர்ஸ். அப்போ ஆல்ரெடி வந்து அவங்க சாம்பியன்ஸ் தான், அதோட பேரண்ட்ஸ் ரெண்டு அதோட அப்பா அம்மா ரெண்டுமே நல்ல வின்னர் பிளட் லைன். ஓகே ஓகே. இப்போ அந்த நாமினேஷனில் ஃபர்ஸ்ட் வந்த பேர்டை வந்து காட்ட முடியுங்களா எங்களுக்காக? காட்டலாம். இப்போ அந்த நாமினேஷன் போர்டில் ஃபர்ஸ்ட் வந்த பேர்டை வந்து அவர் எடுக்க போயிருக்காரு உள்ள. அந்த பேர்டு எடுத்துகிட்டு வந்ததும் அந்த பேர்டோட ரிங் டீட்டெயில் அதோட பேரண்ட்லாம் உங்களுக்கு காட்டலான்ட்டு இருக்கோம். இந்த பேர்டு தான் இப்போ நாமினேஷனில் ஃபஸ்ட்டு வந்த பேர்டுங்களாண்ணா? ஆமாம், இந்த பேர்டு தான். இது மேலா ஃபீமேலுங்களா? மேல் இந்த பேர்டு. இது வந்து உங்களோட ரிங்கு போட்டு நீங்கள் எங்கே ப்ரீட் பண்ணதுங்களா? நான் என் வீட்டில் ப்ரீட் பண்ணேன். ஓ, அப்போ விக்கியன் ஆனந்தனா பேரண்ட் வந்து உங்ககிட்ட கொடுத்து நீங்கள் ப்ரீட் பண்ணியிருக்கீங்க. ஓகே ஓகேண்ணா. அந்த பேர்டோட விங்ஸு அது கலர்லாம் கொஞ்சம் தெரிகிற மாதிரி காட்டுறீங்களா? இது என்னண்ணா சீல் வந்து அந்த ஓப்பன் ட்ரெஸ் சீல். அது ரிங்கு. இது வந்து உங்களோட ரிங்குங்களாண்ணா? ஆமாம், ஹேர் கிளப். இன்னொரு முக்கியமான விஷயம், இதோட அப்பாவோட அண்ணன் தான் லாஸ்ட் இயர் ஓங்கோல் வின்னர். ஓங்கோல் லிங்க். ஓங்கோல் எவ்வளோ கிலோமீட்டர் அந்த பேர்டு? 275 கிலோமீட்டர். இது சேம் கிலோமீட்டர் தான். லாஸ்ட் இயர் ஓங்கோல்னா அந்த லாஸ்ட் இயரில் எவ்வளோ பேர்ட்ஸ் நான் பிறந்தது? 1500 பேர்ட்ஸில். ஓ, அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து இதோட அப்பாவோட அண்ணன் தான். அதாவது இதோடக்கு வந்து பெரிய பாமரம் அந்த மாதிரி வரும். ஓகே ஓகே ஓகே. அதுதான் வின் பண்ணிச்சு லாஸ்ட். அப்போ வந்து ஃபுல்லாகவே சாம்பியன் பேர்ட்ஸ் தான் வச்சிருக்கீங்க நீங்கள்? சாம்பியன் பேர்ட்ஸ். நான் என் கிட்ட இருக்க பார்த்தீங்கன்னா எல்லா பேர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா விக்கி கிட்ட வாங்கினதும் ஆனந்த் கிட்ட வாங்கினதும். உங்களுக்கு அப்போ வாதியார் வந்து யாருண்ணா? அப்போ வாதியார் விக்கி ஆனந்த் ரெண்டு பேருமே நமக்கு வெல் விஷர்ஸ். விக்கி நிறையா டிப்ஸ் தருவாப்புல எனக்கு. ஓகே. ஆனந்தும் அந்த மாதிரி கொடுப்பாப்புல. அதான் இப்போ சொல்லியிருந்தீங்க வந்தப்போ ஃபுல்லாகவே ஆனந்தனா விக்கியனா தான் உங்களை ட்ரெயின் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஏன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி லாஃப்ட் நம்மளுது சின்னது தான். ஃபியூச்சரில் நம்ம பெரிய லாஃப்ட் போட்டு அந்த மாதிரி நல்லா பண்ணலாம். இது வந்து இப்போ ரீசெண்டாக ரெடி பண்ணீங்களா? ரீசெண்டாக ரெடி பண்ணது. நமக்கு டைம் வந்து கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா நம்ம பிஸ்னஸ் பார்க்குறதுனால. ஓகே ஓகே. டைம் நிறையா இருக்கும்போது நம்ம இன்னும் நல்லா பண்ணலாம். அதுக்காக தான். இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் இந்த பேர்டு ஏதாவது ரேஸ்க்கு யூஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்களா? இந்த பேர்டு நான் இதுக்கப்புறம் ஸ்டாக் தான் பண்ணுறேன். இதோட பிரதர்ஸ் ஸ்டாக் பண்ணுறேன்னா ப்ரீடிங் பண்ணுறோம். ஃபியூச்சர் அடுத்த வருஷம் சாம்பியன் ரெடி பண்ணுறதுக்காக வச்சிருக்கீங்க. இப்போ அடுத்து வர ரேசஸ்லாம் இது பார்ட்டிசிபேட் பண்ண நெக்ஸ்ட் இயர் வேணால் நம்ம அப்போதைக்கு நம்ம மைண்ட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரேஸ் பண்ணிக்கலாம். இந்த லைனில் வேற பேர்ட்ஸ் வச்சிருக்கீங்களா? இதோட சிஸ்டர் ஃபுல் சிஸ்டர் இருக்கு. ஓ, இது கூட பிறந்தவங்களும் இருக்காங்க. அப்போ அவங்கள வந்து ரேஸ் பண்ணலாம் நெக்ஸ்ட் இயர். அது ஓகே ஓகே ஓகே. இந்த இயர் ரேஸ் பறக்குது 500. இதெல்லாம் உள்ள வச்சிருக்கீங்க? அதெல்லாம் உள்ள இருக்கு. இப்போ உள்ள இருக்க பேர்ட்ஸ்மே வந்து இந்த வருஷம் ரேஸ் பேர்ட்ஸ் தானா? இதில் பாதி பேர்ட்ஸ் ரேஸ் பேர்ட்ஸ் தான். பாதி வந்து விங்ஸ் கம்மியாக இருக்கிறது அடிப்பட்ட பேர்ட்ஸ்லாம் இருக்கு. ஓகே ஓகே. ட்ரைனிங்கில் அடிபட்டுச்சுன்னா பைரி அடி வாங்குறது அந்த மாதிரி இன்ஜூர்ட் ஆகிற பேர்ட்ஸ் அதுவும் இருக்கு உள்ள. ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ வச்சிருந்தோம்ல அந்த புறாக்கு வந்து ஒரு பேர் வச்சிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். நான் போஸ்ட்லாம் பார்த்துருந்தேன். அது எதுக்காக அந்த பேர் வச்சிங்க நீங்கள்? அந்த புறா அது என்ன பேருன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க நம்ம வியூவர்ஸ்க்கு. ஏன்னா அதோட பேர் வந்து அடங்காதவன். நீங்களே பார்த்துருப்பீங்க அது என்ன பண்ணுச்சுன்னு. இப்போ நான் வந்து இங்கே ஒரு 1/2 hour ஆயிடுச்சு. 1/2 hour வந்து அந்த ஒரே ஒரு புறா மட்டும் மேலேயே உட்காந்துட்டு இவ்வளோ நேரம் ட்ராப் ஆகலை. அண்ணனுக்கு ஒரு நல்ல விஷயம் வந்து ரேஸ் அன்னைக்கு வந்து ட்ராப் ஆகிடுக்கு அந்த பேர்டு. அதுவும் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்கி நல்ல பேர் வாங்கி கொடுத்துருச்சு. இப்போ நாமினேஷன் போர்டில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்கி ஒரு 1/2 hour நாங்களும் அதை உள்ளே க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அது இறங்குற மாதிரியே இல்லை. அப்புறம் ஒரு ஃபீமேலை காட்டி ஏதோ பண்ணி இறக்கிட்டார் அதை. இப்போ அதுக்கு வந்து அடங்காதவன் பேரும் வச்சிருக்கிறாங்க. அந்த போஸ்ட்லாம் உங்களுக்கு நம்ம வீடியோவில் உள்ளே காட்டுறேன். உங்களுக்கு அவங்க ரெடி பண்ணிவிட்டு அந்த பேர்டோட ஃபுல் பெடிகிரி டீட்டெயில்ஸு, அந்த பேர்டோட அப்பா என்ன பண்ணியிருக்கா அம்மா என்ன பண்ணியிருக்கு அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காரு. அதுவுமே வீடியோவில் உங்களுக்கு போடுறேன், பார்த்துக்கோங்க அதையுமே. இப்போது இதோட அம்மா அப்பா வந்து இங்கே இருக்குங்களா? உங்கள்கிட்ட தான் இருக்கா? அது பார்க்க முடியுமாண்ணா? நான் பிடிச்சிட்டு வரேன். ஓகேண்ணா. இப்போது அந்த இதுதான் அவரோட ப்ரீடிங் செட்டப்பு. ரொம்ப பெரிய செட்டப் இல்லை, ஆனால் இதை வச்சு ரேஸ் வின் பண்ணியிருக்காரு. இதுக்குள்ளே தான் வந்து அவரோட இந்த வின் பண்ண அடங்காதனோட அப்பா அம்மா எல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ அதில் ஒரு பேர்டை தான் எடுத்துகிட்டு வராரு. இது அப்பாவா அம்மாவான்ட்டு எனக்கு தெரியாது. இப்போ அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுப்போம் இந்த பேர்டு என்ன பண்ணியிருக்கு, இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன, யாரோட பேர்டுன்றது இப்போ அவர்கிட்ட நான் கேட்கலான்ட்டு இருக்கேன். அப்படியே வாங்க. இது வந்து அதோட பேரண்ட்டு. இதை ஃபாதரா மதரானா இந்த பேர்டு? அந்த வின்னரோட ஃபாதர் இது. இந்த பேர்டு வந்து ப்ரீட் பண்ணது வந்து விக்கி.
இதுதான் வந்து விக்கி நான் உங்க போர்டு. விக்கி ப்ரீட் பண்ணது. இதோட அண்ணன் தான் வந்து லாஸ்ட் இயர் ஓங்கல் வின்னர். ஓகே ஓகே ஓகே. இந்த போர்டு வந்து ஆனந்த் கிட்ட விக்கி யங்ஸ்டர்ல கொடுத்தாப்புல. ஆனந்த் கிட்ட 300-400 ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணிச்சு. ஓகே. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்துச்சு இந்த புறா. இப்போ இதை வச்சு நீங்க இதோட பையன் வந்து இங்க உங்ககிட்ட வின்னர் பண்ணியிருக்கான். ஆமா. இப்போ நார்மலாக வந்து நீங்கள் காட்டுறதெல்லாம் வந்து கிளப் ரிங்கு அப்படி போட்டுருந்துச்சு, கிளப்பு பேர் போட்டுருந்துச்சு. இதில் வந்து ஐஎன்னு போட்டிருக்காரு. ஐஎன் ரிங்ன்றது வந்து எல்லா கிளப்ஸும் இப்போ யூஸ் பண்ணுற ரிங். இப்போ இந்த ஐஎன் ரிங் போட்டால் யார் வேணாலும் எல்லா கிளப்லையும் இனிமேல் நிறைய கிளப்புக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஓகே ஓகே. ஐஎன் பேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்பெஷலான பேர்ட்ஸுங்களா? அப்படின்னு இல்லை, ரிங்கு வந்து இப்போ எல்லா கிளப்புக்கும் சேம் ஐஎன் ரிங். இந்தியா ஃபுல்லாக ஒரே ரிங்கு. ஓகே ஓகே. எஃப்சிஐ ரிங்கு. அதோட மதர் காட்டுறேன். அதையும் காட்டுங்கண்ணா எல்லாருக்கும். இப்போது இந்த மேல் வந்து ஆல்ரெடி வின் பண்ண சாம்பியன் பேர்டு தான். இப்போ அதோட மதருமே வந்து அவர் இப்பயும் அதையும் பேர் பண்ணி தான் வச்சுருக்காங்க நெக்ஸ்ட்டு செட்டுக்காக. அடுத்த வருஷம் மேபி அடுத்த வருஷம் ரேஸ்க்காக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதோட மதரையும் காட்டுறேன்னு இருக்காரு. அந்த பேர்டு என்ன கலரு, அது என்ன லைனு, அந்த டீட்டெயிலாம் இப்போ பார்க்கலாம். அதையும் இப்போ எடுத்துகிட்டு இருக்காரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், காட்டுறேன். இப்போ அதோட மதரு அவங்க பையனை மாதிரியே இருக்குது. இதை மாதிரியே தான் அவங்க பையன் வந்திருக்கான் போல். அந்த கலர் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. இது வந்து எந்த பேர்டுனா, இது யாரோட பேர்டு? இது வந்து டிஎஸ் ஆனந்த் ப்ரீட் பண்ண. இதுதான் ஆனந்தனா ப்ரீட் பண்ண பேர்டு. அந்த 500 லேட் ரிட்டர்ன் வந்து இந்த பேர்டு தான். ஓகே ஓகேண்ணா. இது லேட் ரிட்டர்னா எப்படின்னா, லேட்டானா 500 கிலோமீட்டர்ஸில் ஒரு 2 வீக்ஸோ 3 வீக்ஸோ கழிச்சு வந்து அதுக்கப்புறம் வந்த பேர்டு. பேர்டு. அதனால சரி. இப்போ அதில் வந்து வந்த பேர்டு வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வாங்கி கொடுத்துருக்கு. ஓகே ஓகேண்ணா. அந்த பேர்டு இதோட ரிங்கு வந்து அதே ஐஎன் ரிங் இருக்குமா இல்லை எலைட்? இது எலைட் கிளப்போட ரிங்குங்களா? எலைட் கிளப் ரிங். ஓகே ஓகேங்கண்ணா. ஆனால் இப்போது இந்த போர்டும் இப்போ உள்ள ப்ரீடிங் லாஃப்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்களா? இப்போ இதே வந்து நெக்ஸ்ட் இயர் ரேஸ்க்கு வந்து இதே மேல் ஃபீமேலை வந்து பேர் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்? இல்லை, நான் இப்போ வந்து மேலே வந்து வேற ஒரு ஃபீமேல் மேலே பேர் பண்ணிட்டேன். ஓ, இது கூட பேர் பண்ணல? ஏன்னா நான் ரேஸுக்கு முன்னாடியே பேர் பண்ணது அந்த ஃபீமேல. ஓ, ரிசல்ட் தெரியாத இப்போ வந்து நான் அகைன் திரும்ப பேர் பண்ணிவிடுவேன். இப்போ அந்த ஃபீமேல் பிரிச்சுட்டு இதுக்கப்புறம் மாற்றிடுவேன். அது இப்போ யங்ஸ்டர் எடுத்துட்டோன்னா நான் மாற்றிடுவேன். ஓகே ஓகேண்ணா. இது வந்து நெக்ஸ்ட் இயர்க்கு யூஸ் பண்ணுவீங்க அந்த வர குட்டியை? I can hear the demons call when they do what they do. And now I feel like taking off, find a place with a view. The pain is never gonna stop if it's controlling you. I know that time can heal it all, I just gotta get through. I just gotta get through, I just gotta get through. Cause I feel like taking off, find a place with a view. The pain is never gonna stop if it's controlling you. I know that time can heal it all, I just gotta get through. Sometimes I feel like all is lost, but I know it's not true. I wanna put up all my walls cause I'm not in the mood, but then I cut myself off. வச்சிருக்கிறதுல வந்து முக்காவாசி பேர்டு வந்து நிறைய இம்போர்ட்டட் பேர்ட்ஸு, வின் பண்ண பேர்ட்ஸு, சர்டிஃபிகேட் வச்ச பேர்ட்ஸு, அந்த மாதிரி ரொம்ப நல்ல பிளட் லைன் பேர்ட்ஸாக வச்சுருக்கீங்க. இப்போ இந்த பேர்ட்ஸில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் பேர்டு வச்சுருக்கீங்களாண்ணா? என்கிட்ட ஒரு ஸ்பெஷல் ஃபீமேல் ஒன்று இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸ்பெஷல் ஃபீமேல்னால் அது இந்த வருஷம் ரேஸில் பறக்குதா இல்லாட்டி ஸ்டாக் பேர்டு ப்ரீடிங்காக வச்சுருக்கீங்களா? அதை கொஞ்சம் பார்க்க முடியுமா? ஆனால் இப்போது உங்கள் லாஃப்ட்லேயே வந்து ஸ்பெஷலான பேர்டு எதுன்னு கேட்டிருந்தேன். நீங்கள் இந்த பேர்டு வந்து ரொம்ப ஸ்பெஷலான பேர்டுன்னு எடுத்து காட்டினீங்க. இந்த பேர்டில் என்ன ஸ்பெஷல்னா? அது இந்த பேர்டு நான் இப்போ ஒரு 3 months பேக் தான் நான் விக்கி கிட்ட வந்து வாங்கிட்டு வந்தேன். விக்கி எனக்கு கிஃப்டாக கொடுத்த பேர்டு. ஓகே. இது வந்து விக்கியோட கோல்டன் பேர்லேருந்து எடுத்த கோல்டன் பேர்னா இதோட அப்பா அம்மாவுமே ரொம்ப ஸ்பெஷலான இதோட பிரதர் சிஸ்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிறைய ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. இதோட பிரதர் சிஸ்டர் நிறைய ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. ஓகே. அதாவது 200 to 300 ரொம்ப பவராக இருக்கும் இந்த ஓகே. அந்த ஸ்ப்ரிண்ட் பேர்டுன்னு அந்த மாதிரி பேர்டுங்களா? நல்ல ஸ்ப்ரிண்ட் பேர்டு. ஓகே. இது விக்கி அவங்க மாஸ்டர் பேர்டு. அவரோட மாஸ்டர் ஃபாரின்ல இருக்காரு. ஓகே. அவரோட பிளட் லைன் பேர்டு இது. ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த பேர்டை வந்து நீங்கள் ப்ரீட் பண்ணியிருக்கீங்களா? இல்லை, நான் இந்த இயர் தான் இப்போ நான் ப்ரீட் பண்ணுறேன் இந்த பேர்டை. இந்த வருஷம் தான் இதில் வந்து குட்டி எடுக்க போகிறீங்க? எடுக்க போகிறேன். இப்போ தான் யங்ஸ்டர் பொறிச்சிருக்கு. ஓகே. நான் கம்மிங் இயர் இதில் ரேஸ் பண்ணுவேன். இதோட லைனில் வந்து எல்லாமே வந்து விக்கினா கிட்ட பறந்த போர்ட்ஸ். இதோட அப்பா அம்மா, இதோட பிரதர் சிஸ்டர் விக்கி, இதோட பேரண்ட்ஸ் ரெண்டுமே டைரக்ட் இம்போர்ட்டட். ஓகே. இப்போது இந்த பேர்ட்ஸில் நீங்கள் ரேஸ் பேர்ட்ஸ்லாம் வச்சுருக்கீங்கல்ல, அதுக்கு வந்து இப்போ குட்டி பிறந்ததுலேருந்தே நீங்கள் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிப்பீங்களா இல்லாட்டி ரேஸ் டைம் அப்போ ட்ரைனிங் கொடுப்பீங்களாண்ணா? இல்லை, இது ட்ரைனிங் லாஃப்ட் ட்ரைனிங் நம்ம குட்டியிலேருந்தே கொடுக்கணும். ஓகே. ரோட் ட்ரைனிங் நீங்கள் வந்து ரேஸ்க்கு பிஃபோர் ஒரு 2 months பிஃபோர். ரோட் ட்ரைனிங்னா நம்ம வண்டியில் எடுத்துன்னு போய் விடுறதுக்கு. எடுத்துன்னு போய் இந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் பறக்க விடுவீங்களா? ஆமாம். ஃபர்ஸ்ட்டு 10 கிலோமீட்டரு, அப்புறம் 20 கிலோமீட்டரு,
அந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ கிலோமீட்டர் வரைக்கும் நான் ட்ரைனிங் கொடுப்பீங்க? நான் போனது பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 கிலோமீட்டர் வரையும் தான் போனேன். ஓகே. அப்புறம் மீதி டைம் என் போர்டு வந்து ராபின் நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, ஆர்பி லாஃப்ட்னு. அவர் எந்த ஏரியாவில் இருக்காரு? பம்மல்ல இருக்காரு. அவர் இங்கே அவரு கூட போயிடுச்சு என்னோட போகிறாங்க. அவங்க போர்டு நாங்கள் கம்பைன் பண்ணி நானும் அவரும் அவரோட வண்டியில தான் ட்ரைனிங் அனுப்பிச்சோம். எவ்வளோ தூரத்துக்கு நான் அவர் உங்களுக்காக ட்ரைனிங் ஹெல்ப் பண்ணியிருக்காரு? அவர் எனக்கு நாயுடுபேட்டை வரைக்கும் ட்ரைனிங் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நாயுடுபேட்டை ஆந்திராவா? எவ்வளோ கிலோமீட்டர்? 100 கிலோமீட்டர் வரைக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு. அதே போல் நம்ம ட்ரைனிங் எனக்கு ஹெல்ப் பண்ணது பார்த்தீங்கன்னா கார்த்தி, அருண், விஜய் 3 பேர் வண்டியில் அவங்க தான் போயிட்டு வந்தாங்க. இவங்கெல்லாம் ட்ரைனிங் எனக்கு போயிட்டு வந்தாங்க. இது தனியாலாம் பார்க்க முடியாதெல்லாம் அப்போ. ஆமாம், இவங்க எனக்கு இந்த மாதிரி நிறையா பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஓகே ட்ரைனிங்க்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி பண்ண முடியும். ஆனால் இப்போது இந்த போர்டு தான் நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டது. உள்ள இந்த போர்டை பார்த்தேன். இப்போ நீங்கள் பேர்ட்ஸ்லாம் காட்டினீங்கல்ல, அந்த போர்டை பார்க்கும்போது இந்த போர்டு பார்த்தேன். இது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குது. இது என்ன ஸ்பெஷாலிட்டி? இந்த போர்டு நீங்கள் ரேஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்கீங்களா, இல்லை என்ன டீட்டெயில் இந்த போர்டு பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? இது பார்த்தீங்கன்னா இது வந்து மீலுமன்ஸ் பிளட் லைன் போர்டு. இது வந்து இந்த கலரில் வரும், ஒயிட்டு ரெட்டில் வரும். இது வந்து நம்மளோட இந்தியன் லைனுங்களா? இது வந்து இம்போர்ட்டட் லைன் தான். இம்போர்ட்டட் போர்டுங்களா இது? இந்த போர்டு நீங்கள் அவுட் கிராஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பறக்கும். ஓகே. இதோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட ஆஃப் பிரதர் வந்து 400 கிலோமீட்டர் வின்னர். இங்கே நம்ம சென்னையில் விக்கி கிட்ட வின்னர். வின்னர் வின் பண்ணியிருக்கு. என்கிட்ட இதோட பிளட் லைன், இதோட அம்மாவுக்கு எடுத்த கிராண்ட் சில்ட்ரன் வந்து என்கிட்ட 300 பறந்து நிக்குது. பூரா உள்ள இருக்கு 300 பறந்து நிக்குது 2 போர்டு. ஆனா அது கலர் பாத்தீங்கன்னா இந்த கலர் வராது, ப்ளூ ஒயிட் ஃபிளைட், செக்கர் ஒயிட் ஃபிளைட்ல இருக்கும். இந்த போர்டுக்கு ஸ்பெஷாலிட்டி வந்து இந்த கலர் தாங்களா? இது அந்த கேரல் மிலுமன்ஸ்ன்றது இந்த கலர்ல வரும், ப்ளூஸ்லயும் வரும். ஆனா மெயின் இந்த கலர் தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போது இன்னொரு முக்கியமானது கேட்கணும்னு வச்சுன்னா, இப்போ உள்ளே இருக்க பேர்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியான பேர்ட்ஸ் மாதிரி இருக்குது. இந்த நீலிமான்ஸு, அதுக்கப்புறம் ஏவரில்லாம் உள்ளே பார்த்தேன். ஸோ அவ்வளோ காஸ்ட்லியான பேர்ட்ஸ் இருக்கு. பட் உங்களோட இந்த கேஜ் செட்டப் மட்டும் ஏன்னா இந்த மாதிரி வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி மெஷினில் போட்டு? ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து நான் பேர்ட்ஸ் வளர்க்குறத விட மாட்டேன்றாங்க. வீட்டில் அலோவ் பண்ணல. நம்ம இப்போ பேர்ட்ஸ் எவ்வளோ கொடுத்து நம்ம வாங்கினாலும் வீட்டுக்கு தெரியாது. ஆனால் நம்ம லாஃப்ட்டுக்கு செலவு பண்ணோம்னா கண்டிப்பாக வீட்டுக்கு தெரியும். அதனால வந்து நம்ம பேர்ட்ஸ் வந்து எவ்வளோ கொடுத்தோம்னா வாங்கிடுவோம். பேர்டெல்லாம் பார்க்க ஒரே மாதிரி இருக்கிறதுனால வீட்டுக்கு தெரியாது. ஆனால் நம்ம லாஃப்ட்டு நம்ம செலவு பண்ணால் கண்டிப்பாக வீட்டுக்கு தெரியும். அதனால நம்ம இருக்கிறத வச்சு நம்ம அப்படியே சிம்பிளாக வச்சு நம்ம மெயின்டைன். ஓகே. ஆனால் இப்போது உங்கள் பேர்ட்ஸ் எல்லாமே பார்த்தேன். எல்லாமே வந்து பேர்டு வந்து எல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக, எல்லாமே பேர்டு பார்க்கும்போதே கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்க மாதிரி இருக்குண்ணா. இப்போ இந்த பேர்ட்ஸுக்குன்னு நீங்கள் வந்து என்ன டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க? அதுவும் இல்லாமல் வந்து இந்த பேர்ட்ஸ் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன கிடைக்குது? இவ்வளோ பேர்ட்ஸ் நீங்கள் வச்சுட்டு இதுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் வேலையை விட்டு வந்து சாப்பாடு வைக்கிறீங்க, ரேஸ் டைம் அப்போ பறக்க விட்றேன்றீங்க. இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன கிடைக்குது? எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு காலையில் ஒரு 2 hours நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஓகே. மதியானம் அதே போல் ஒரு 1 o'clock வந்து ஒரு 3 o'clock வரையும் பேர்ட்ஸ் நான் பேர்ட்ஸ் கூட இருப்பீங்க. இந்த 2 டைம் தான் நான் இதுக்கு நைட் டைம்லனா நைட்டு நான் வந்து சும்மா பேர்ட்ஸ் வரைக்கும் பார்த்துட்டு பேர்ட்ஸ் எப்படி இருக்குன்னு அது வச்ச வாட்டர்லாம் வெளியே எடுப்பேன். அது மட்டும் நைட்டு பண்ணுவேன். அதுவும் நைட் பண்ணிடுவேன். அது நைட் பண்ணிடுவேன். இப்போ இதெல்லாம் வச்சிருக்கிறதுக்கு ஏதாவது ரீசன் இருக்காண்ணா? இவ்வளோவும் நீங்கள் வச்சு நம்ம ஒரு டைம் பாஸ், ஒரு ஹாபி. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு வின்னர் பேர்டை வந்து உங்களுக்கு காட்டினேன். அதுக்கு அண்ணன் வந்து பர்மிஷன் கொடுத்ததுக்கு அவருக்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸ் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வந்து பேர்ட்ஸ் காட்ட மாட்டாங்க, இது ரேஸ் டைம்னால நிறைய பேர் காட்டவும் மாட்டாங்க. இப்போ அண்ணன் வந்து அதுக்காக நான் கேட்டேன்றதுக்காக காட்டினாரு. அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் நான் உங்ககிட்ட. அப்புறம் நீங்கள் வந்து மறந்துடாமல் நம்ம வியூவர்ஸை வந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க. பெட்ஸ் ஆஃப் எர்த் சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இன்னும் யூஸ்ஃபுல்லான திங்ஸ்லாம் அவங்க போட்டுட்ருக்குறாங்க ஆல்ரெடி பீஜன்ஸை பற்றி. அதே போல் உங்கள் சேனலுக்கும் நான் சொல்கிறேன் ஒன்று, நம்ம இன்னும் சென்னையில் பெரிய பெரிய சாம்பியன்ஸ் நிறையா பேர் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்களே இந்த மாதிரி யூடியூப் சேனலில் காட்டினீங்கன்னா இன்னும் புது ஃபேன்சஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ ரேஸ் டைம்னால யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு இருக்கிறோம். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இப்போ நீங்கள் சொன்னீங்க விக்கேனா, ஆனந்தன், அந்த மாதிரி யாராவது நிறையா பேர் இருக்கிறாங்க சென்னையில். பார்க்க நீங்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா இன்னும் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ். நான் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூண்ணா. எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கோம் உங்களுக்கு. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.